பெங்களூர் கடப்பா விஜயவாடா வழித்தடங்களுக்கான நெடுஞ்சாலை நிர்மாணிப்பு வாயிலாக சாலை கட்டுமானத்தில் இந்தியா கின்னஸ் உலக சாதனையை படைத்துள்ளது. இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் வரும் 24 மணி நேரங்களில் 2 கின்னஸ் சாதனைகளை பதிவு செய்துள்ளது. ஒரே நாளில் 28.95 கிலோமீட்டர் சாலை அமைக்கப்பட்டது. 10,675 மெட்ரிக் டன் கான்கிரீட் தார் இடைவிடாமல் பயன்படுத்தப்பட்டது ஆகியவையே அந்த உலக சாதனைகளாகும். சுற்றுச்சூழல் தோழமை முயற்சியாக விவசாய கழிவுகளில் இருந்து தயாரிக்கப்பட்ட தார் பயன்படுத்தப்பட்டிருப்பது இதில் சிறப்பம்சமாகும். இச்சாதனை ஆந்திர பிரதேசத்தில் நிகழ்ந்தது. இது இந்தியா, குறிப்பாக ஆந்திர பிரதேச வரலாற்றில் ஒரு மைல்கல் என முதல்வர் சந்திரபாபு நாயுடு பெருமிதம் தெரிவித்தார். மொத்தம் 343 கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த நெடுஞ்சாலை முழுமை பெற்றதும் அமராவதி பெங்களூர் இடையிலான பயணத்தை வெறும் 6 மணி நேரங்களாக சுருக்கிவிடும். அரசாங்க பல்கலைக்கழக அங்கீகாரத்துடன் வேலை செய்து கொண்டே படிக்க ஒரு அரிய வாய்ப்பு. வத்திகா ரிசோர்சஸ் ஏற்பாட்டில் ப்ரொஃபஷனல் பேச்சுலர் இன் பிசினஸ் மேனேஜ்மெண்ட் கல்வி வாய்ப்பு. திறனை மேம்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.